ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு ட்ரிபிள் டெக். என்னோட பேர் அப்புயன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எம்ஐ 11 5G ஃபோனை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ரொம்ப பேசாமல் வீடியோ கூட போயிடலாம். ஸோ பாக்ஸோட பேக் சைடு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்னாப் ட்ராகன் 870 ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. 120 ஹெட்ஸ் AMOLED டிஸ்பிளே அண்ட் 4520 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்ல பேட்டரி பேக்கப் நிற்கணும். ஸோ என்கிட்ட இருக்க பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வேரியண்ட். ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்ஸ் இருக்குது அண்ட் MRP இருக்குது. வேணா படிச்சுக்கோங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா MI 11X அப்படின்ற பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூகுளோட டைப் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ MI 11X இந்த சைட்லையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிசைன்டு பை ஷாமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ப்ரீமியமாக இருக்குது பாக்ஸ் ஓப்பனிங்லே. ஸோ புல் பண்ணிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த டேப்பில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இங்கே ஒரு சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் உள்ள ஒரு சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் என்ன அது பொட்டலாம் கட்டி வச்சுருக்காங்க. ஓகே, இது வந்து USB-C to 3.5mm ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 3.5mm ஜாக் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் புக்லெட். நீங்கள் படிக்கிறது இருந்தால் படிச்சுக்கலாம், யூசர் கைட். அண்ட் தென் சிலிக்கான் கேஸ். நான் எப்போவுமே இந்த சிலிக்கான் கேஸ் வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். நீங்கள் வேறு கேஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சிலிக்கான் கேஸ் வந்து மஞ்சள் கலரில் ஆயிரும். ஸோ வாங்க நம்ம ஃபோனை எடுத்தா ஸ்டிக்கரை பீல் பண்ணலாம். வர மாட்டேங்குது, வந்துடுச்சு. ஓகே, பேக்கில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பென்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா வந்து பம்ப் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா 14 மெகாபிக்சல் கேமரா. ஓகே, கிளாஸ் ஸ்டிக் பக்கான கிளாஸ், செம்மையாக இருக்குது கிளாஸ். பூட்டப் ஆயிஷ். ஓகே, எம்ஐ லோகோ வருது. அது பூட்டப் ஆகட்டும் ஒரு சைடு. நம்ம வந்து உள்ள பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் அடாப்டர் அண்டு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா USB to C டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சார்ஜர் அடாப்டர் வந்து 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். ஒரு 30 to 45 மினிட்ஸில் சார்ஜ் ஆயிரும். ஸோ பாக்ஸில் அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. C டைப் to 3.5mm ஆடியோ ஜாக். ஸோ பாடியில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் பார்த்தீங்கன்னா 3.5mm கிடையாது. நீங்கள் இந்த கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஹெட்ஃபோன்ஸ் போகிறதா போட்டுக்கணும். அதர்வைஸ் ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ் இருந்தால் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஃபோனை வந்து பூட்டப் பண்ணிடலாமா? ஸோ ஃபோனை வந்து ஒரு செட்டப் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்குயா. ஸோ இது பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி 120 ஹெட்ஸ் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா 20 மெகாபிக்சல் டாட் ஹோல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ட்ரோல் சென்டர் இன்னும் புதுசு போடல. செட்டிங்ஸ் போயிட்டு நம்ம டிஸ்பிளேயோட செட்டிங்ஸ் போயிடலாம். டிஸ்பிளேக்குள்ளே போனோடனே உங்களுக்கு வந்து ஏஐ இமேஜ் இன்ஜின் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து HDR என்ஹான்ஸ்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிக்சர்ஸ் வந்து இன்னும் ஸ்மூத்தாக தெரியும். அதே மாதிரி தான் இது MEMC அதே ஒரு இதே பார்த்தீங்கன்னா 60 ஹெட்ஸில் வந்துருக்கு. சாரி, 120 ஹெட்ஸ் மாற்றினதுக்கப்புறம் செம்ம ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். என்ன டிஸ்பிளேப்பா. இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 120 ஹெட்ஸு இது வந்து ஒரு மேஜர் அப்கிரேட். அதுவும் இந்த பட்ஜெட் ஃபோனுக்கு வந்து இது கொஞ்சம் அதிகம்தான் 120 ஹெட்ஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து கேமரா பார்த்துடலாம். ஹலோ ஹலோ, லொக்கேஷன் அலோவ் பண்ண சொல்லுது. அலோவ் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 48 மெகாபிக்சல் கேமரா, சொன்ன மாதிரியே 48 மெகாபிக்சல் கேமரா. அண்ட் தென் வீடியோ அண்டு ப்ரோ மோட் எல்லாம் வெளியிலே இருக்குது. வீடியோன்னு வரும்போது 720p 60 fps 1080p 60 அண்ட் 30 fps 4K 30 fps.
ஸோ இதில் வந்து இன்பில்ட் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து ஸ்மூத்தாக இருக்கும், எந்த வித ஷேக்கும் இருக்காது. உங்களுக்கு வந்து அந்த கேமரா ஆப்பை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேமரான்னு அவ்வளோதான். கேமரா 4K 630 எஃப்பிஎஸில் இருக்குது. 4K கொடுத்தது வந்து ஓகே, ஆனால் 60 எஃப்பிஎஸ் கொடுத்துருக்கலாம். 30 எஃப்பிஎஸோடு நிறுத்திட்டாங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோட முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதை அழுத்தி ஆலில் போட்டுருங்க. ஸோ நம்மளோட நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ பாய் கேஸ், பாய்.